ஹம்மிங் பேர்ட். இந்த உலகத்திலேயே ஹம்மிங் பேர்ட்ஸால மட்டும் தான் பேக்வேர்ட், அதாவது பின்னாடி கூட்டி வந்து பறக்க முடியும். சைடு வேல பறக்க முடியும். இது மட்டும் இல்லாம அப்பு, டவுனு, ஃப்ரண்ட்டுன்னு ஹெலிகாப்டரால எப்படிலாம் பறக்க முடியுமோ, அப்படிலாம் ஹம்மிங் பேர்ட்ஸால மட்டும் தான் பறக்க முடியும். 300க்கும் அதிகமான ஸ்பீஷிஸ் வந்து ஹம்மிங் பேர்ட்ல வந்து இருக்கு. இந்த பேர்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சென்ஸ் ஆஃப் ஸ்மெல் வந்து கிடையவே கிடையாது. ஆனா, கண்ணு வந்து நல்லாவே கேட்குமா, காதும் நல்லாவே கேட்குமா. எந்த அளவுக்குன்னா, ஹியூமன்ஸோட அதிகமா ஹம்மிங் பேர்ட்ஸுக்கு வந்து காது நல்லா கேட்குமா. பெர் ஹாருக்கு ஆவரேஜா 25ல 30 மைல்ஸ் வரைக்கும் ஹம்மிங் பேர்ட்னால பறக்க முடியுமா. ஹம்மிங் பேர்ட்ஸால நடக்கவும் முடியாது, குதிக்கவும் முடியாதான், பறக்க மட்டும் தான் முடியுமா. ஹம்மிங் பேர்ட்ஸோட எக்ஸ்லாம் ரொம்பவே சின்ன எக்ஸா. எந்த அளவுக்கு சின்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் 1/2 இன்ச்சு தான் ஒவ்வொரு எக்கும் இருக்குமா. சரி, ஹம்மிங் பேர்ட்ஸுக்கு எப்படி ஹம்மிங் பேர்ட்ஸ்னு பேர் வந்துச்சு அப்படின்னு தெரியுமா? இந்த பேர்ட்ஸ்லாம் பறக்கும்போது அதோட ரெக்கையில இருந்து ஒரு ஹம்மிங்கான சவுண்ட் வந்து வருமா. அதனால தான் இந்த பேர்டுக்கு ஹம்மிங் பேர்ட்ஸ்னு பேர் வந்துச்சாம்.